Hi friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா கான்டாக்டர் டெஸ்ட் பண்றது எப்படின்னு பார்க்க போறோம். ஸோ ரொம்ப நாளா நான் வீடியோ போடாம இருந்தேன். ஸோ இருந்தாலும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வந்து 100 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 50 ஆம்ஸோட கான்டாக்டர் ஓகேங்களா. இது வந்து பேக்கேஜ் யூனிட்டு ஏஹெச் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம காயில் வோல்டேஜ் தான் நம்ம கொடுத்து செக் பண்ண போகிறோம். அது எப்படி நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 2 போல் கான்டாக்டர் ஓகேங்களா. அது வந்து நம்ம காயில் வோல்டேஜில் கொடுத்து தான் நம்ம செக் பண்ண போகிறோம் ஓகேங்களா. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து மேட் இன் சைனா தான் ஓகேங்களா. இதுதான் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதோட கம்பெனி மேட் இன் சைனா எல்லாம் போட்டு பார்த்தா தெரியும். இது வந்து 30 ஆம்ஸ் வந்து 220 வோல்டேஜ் ஓகேங்களா. காயில் வந்து 240. இதை வந்து நம்ம செக் பண்ணுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து என்ன செட்டப்பில் நம்ம பண்ண போகிறோன்னு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும் இதில் போட்டிருக்கோம் 50 ஆம்ஸுக்கு ஓகேங்களா. இது வந்து நம்ம எல்லாம் ஏஹெச் மோட்டார் எந்த இதுக்கு வேணால் நம்ம கொடுத்துக்கலாம். பேக்கேஜ் யூனிட்டாக இருக்கட்டும் ஓகேங்களா. கான்டாக்டர் நமக்கு 50 ஆம்ஸ் எது இருக்கோ அதெல்லாம் நம்ம கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா A1 A2 தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். A1 மேலே இருக்குது, கீழே A2 இருக்குது ஓகேங்களா. அதுதான் நம்ம வந்து ஒயர் கனெக்ஷன் கொடுத்து நம்ம செக் பண்ண போகிறோம் ஓகேங்களா. A1 A2 ஸோ இந்த மாதிரி ஒரு ஒயர் செட்டப் எடுத்துகிட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கூடவே ஒரு பிளக் டாப் இருக்கணும் ஓகேங்களா. அப்போ தான் நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ண முடியும். ஸோ இந்த 2 ஒயரை வந்து நம்ம A1 A2 தான் கொடுக்க போகிறோம் ஓகேங்களா. அது எப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன். A1லேயும் A2லேயும் நம்ம இந்த A1 வந்து ப்ரௌன் கலர் ஒயரையும் ப்ளூ வந்து A2லேயும் நம்ம கொடுக்க போகிறோம். மாற்றி வேணால் கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லிக்கிறேன் ஓகேங்களா. ஸோ இவ்வளோதாங்க, ஒயர் வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஆன் பண்ண போகிறோம் ஓகேங்களா. அவ்வளோதான், ஆன் பண்ணியாச்சு ஓகேங்களா. இப்போ இந்த பிளாக்காக இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறது உள்ளே போயிடுச்சு ஓகேங்களா. நம்ம இப்போ ஆஃப் பண்ணால் ரிலீஸ் ஆயிரும் ஓகேங்களா. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 220 வோல்டேஜ் அதுதான் பார்க்க போகிறோம். 30 ஆம்ஸோடது ஓகேங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 வந்து கிளிப்பு டைப்பில் தான் நம்ம எடுத்துருக்கோம் ஒயரு. அதை வந்து அந்த மெயின் ஒயரில் ஜாயின் பண்ணிவிட்டு கனெக்ஷன் பண்ணாலே போதும் ஓகேங்களா. அதை வந்து ஒவ்வொரு ஒயரையும் செப்பரேட் கனெக்ட் பண்ணிட்டு 2 சைடில் நம்ம கொடுத்தா போதும். நான் காட்டுறேன் உங்களுக்கு ஓகேங்களா. அவ்வளோதாங்க, 2 ஒயர்லேயும் வந்து நம்ம இப்போ கனெக்ஷன் பண்ணிட்டோம் ஓகேங்களா. இனி அதில் வந்து டைரெக்டாக அதில் கொடுக்க வேண்டியதான். இப்போ அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து 2 கிளிப் மாதிரி இருக்குது. அதில் எதில் கொடுத்தாலும் ஓகே தான். லெஃப்ட் சைட்லேயும் கொடுக்கலாம், ரைட் சைட்லேயும் கொடுக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சைடில் நம்ம கனெக்ட் பண்ண மாதிரி ஆப்போசிட் சைட்லேயே நம்ம கனெக்ட் பண்ணணும். அவ்வளோதாங்க, இப்போ வந்து கொடுக்கலாம் ஓகேங்களா. அவ்வளோதான், இந்த 2 ஒயர் தான் இதில் நம்ம வந்து இதில் வந்து டைரெக்டாக பவர் கொடுத்து நம்ம செக் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நம்ம இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கான்டாக்டரை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம டைரெக்டாக பவர் கொடுத்து செக் பண்ண முடியும். கிளாமீட்டர்லேயே நம்ம செக் பண்ண முடியும். கிளாமீட்டரில் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி அதில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும். சேம் அந்த முன்னாடி காட்டின கான்டாக்டர்லேயும் அதே மாதிரி தான். நம்ம ப்ரெஸ் பண்ணி கண்டினியூட்டி செக் பண்ணாலே தெரிஞ்சிடும் ஓகேங்களா. இருந்தாலும் நம்ம டைரெக்டாக பவர் கொடுத்து செக் பண்ணுறதுனால ஓகே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு வந்து செக் பண்ண முடியும். ஸோ என்னோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. Thank you.